தீரா மீடியா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். மீண்டும் இனவாதமும் மதவாதமும் இந்த நாட்டில் தலையெடுக்கிறதா என்ற ஒரு அச்சம் மக்கள் மத்தியில் நேற்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. திருவோணமலையில் தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் எந்தவித அனுமதியும் இன்றி ஒரு புத்தர் சிலை நேற்றைய தினம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்ட பதட்ட நிலைமை காரணமாக மீண்டும் நேற்று நாளிரவு அது அகற்றப்பட்டு இன்றைய நாளில் அதே இடத்தில் மீண்டும் நிறுவப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான பதிவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. தீராவினுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் தொடர்ச்சியாக நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஷார்ட் வீடியோ பார்ப்பவர்கள் தீராவினுடைய யூடியூப் சேனலில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் இனவாதமாக இருந்தாலும் சரி, மதவாதமாக இருந்தாலும் சரி, காலங்காலமாக மூழ்கி கிடந்தவர்களாகவே இருக்கிறோம். நாங்கள் அவற்றிலிருந்து விடுபட்டிருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை அண்மை காலங்களாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் திருகோணமலை பகுதியில் தமிழர்கள் வாழ்கின்ற இடத்தில் எந்தவித அனுமதியுமின்றி ஒரு புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் அந்த இடத்திலே ஏற்பட்ட பதட்ட நிலை காரணமாக உடனடியாக நேற்று நள்ளிரவு அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் போலீசாருக்கும் பௌத்த துறவிகளுக்கும் ஏற்பட்ட முருகல் பாட்டின் காரணமாக போலீசார் தாக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. அது சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவும் உங்களுக்காக தருகிறேன். Mas
நேற்றைய தினம் அகற்றப்பட்ட அந்த புத்தர் சிலை இன்றைய நாளில் போலீஸ் பாதுகாப்போடு மீண்டும் அவ்விடத்திலே நிறுவப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக மக்களுடைய புலம்பல்கள் ஊடகங்களில் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. இன ரீதியாகவும் சரி, மத ரீதியாகவும் சரி, இனிமேல் இந்த நாட்டில் எவ்வித பாகுபாடும் இருக்காது என்று அரசு கொடுத்த நம்பிக்கை இன்று உண்மையற்றதாகிவிட்டதா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. காரணம், நேற்று நள்ளிரவு அவசரமாக அகற்றப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் இன்று போலீஸ் பாதுகாப்போடு அதே இடத்தில் நிறுவப்பட்டமைக்கான காரணம் என்ன என்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அதற்கு முன்னதாக பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய நாளில் அந்த புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்படும் என்று இந்த ஊடகங்களுக்கு வெளியிட்ட செய்தியும் பெரும் ஊடக பேச்சாக இன்றைய நாளில் மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறான செயற்பாடுகள் இந்த நாட்டினுடைய சமநிலையை மீண்டும் குழப்புவதற்கான ஏற்பாட்டின் ஆரம்பமா என்ற கேள்வி நாட்டின் மிக முக்கியமான அரசியல்வாதிகள் அனைவரும் பாராளுமன்றம் வரை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் இங்கே பார்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம், ஒரு சமயம் சம்பந்தமாக ஆலயமாக இருந்தாலும் சரி, தேவாலயமாக இருந்தாலும் சரி, விகாரியாக இருந்தாலும் சரி, முற்றுமுழுதாக ஒரு அனுமதியோடு அது செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற சட்டம் எங்களுடைய நாட்டில் இருக்கிறது. ஆனால் இன்று நடந்த இந்த சம்பவம் அதற்கு முரணானதாகவே இருக்கிறது. நேற்றைய தினம் ஆரம்பமான இந்த மத ரீதியான பிரச்சனைக்கான தீர்வு ஆரோக்கியமானதாக இருந்தால் நாட்டின் மீதான நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும் என்ற கருத்தை ஊடக பேச்சாளர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலும் இது சார்ந்த செயற்பாடுகளின் பின்னணி என்ன என்ற ஒரு கேள்வி அத்தனை மக்களின் எண்ணங்களிலும் தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. இதற்கான தீர்வு என்ன என்று காத்திருந்து பார்ப்போம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.